இட்ஸ் வெனஸ்டே ஆஃப்டர்நூன். இந்த வீடியோக்கு வந்துட்டு நான் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டேன். நிறைய பேர் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலன்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு 1 வீக்காகவே எனக்கு வந்துட்டு கோல்டு வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஃபீவர் வந்துட்டு இல்லை, கோல்டு மட்டும்தான் இருந்துச்சு. டேப்லெட் வந்துட்டு நானாக வந்து வாங்கி போட்டிருந்தேன். பட் அது டோஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகி கொஞ்சம் வந்துட்டு சுத்தமாகவே வந்துட்டு பேச முடியாத மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. இது ஏன்டா நம்ம போய் இந்த மாதிரிலாம் பண்ணோம், டாக்டரை வந்துட்டு கன்சல்ட் பண்ணியிருக்கலாமேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களுமே வந்துட்டு கோல்டு காஃப் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு, ஃபீவர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு டேப்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பட் வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இப்போ கோல்டு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கிளைமேட் வந்து முடிகிற வரைக்கும் இப்படி தான் வந்துட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு பார்த்துக்கோங்க, ஹெல்த்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போட்ட மினி விளாக் பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.